வணக்கம் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா 2024 லான்ச் ஆனால் 190 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள எல்ஜி ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்ஜியோட சிங்கிள் டோரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது 185 லிட்டர் 270 வரைக்குமே இருக்குது. அதில் செப்பரேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 190ல் 2022 லான்ச் ஆன மாடலை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜ் தாங்க பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வீட்டில் அழகாக நீங்கள் தூக்கி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. வருஷத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா 164 யூனிட் தான் வெறும் எடுத்துக்கும். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா 2022 மாடல் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாடல் உங்களுக்கு 2022 மாடலில் லான்ச் ஆனது. ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஹரியானா ஹேண்டில்னு சொல்லுவாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கரெக்டாக இந்த ஃப்ரிட்ஜுக்கும் அந்த ஹேண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா எடுப்பாகவே கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டெபிளைசரும் தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்பில்ட்டாக 135 வோல்டேஜ்லேருந்து 290 வரைக்கும் அதுவே எடுத்துக்கும். ஸ்டெபிளைசர் தேவை கிடையாது. இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போதே தெரியும், உங்களுக்கு அகலமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் எல்ஜியை பொறுத்த வரைக்கும் அகலமாக தான் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஃப்ரீசர். இதில் ஃப்ரீசர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்றுமே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இதில் நீங்கள் என்னென்ன வைக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் நீங்கள் வைக்கலாம், இல்லை மீட்டு நீங்கள் வைக்கிறீங்கனாலும் மீட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆனால் தான் இதோட கூலிங் பின்னாடி வெளியாக கீழே வரைக்கும் எல்லா இடத்துக்குமே ஈவனாக கூலிங் கொண்டு போகிற இடம். நெக்ஸ்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரேக் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீசருக்கு கீழேயே இருக்கிறதுனால இதில் கூலிங் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி பொருளாக வைக்கலாம். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி பொருளை இதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். அதுக்கு கீழே 2 ரேக் கொடுத்துருப்பாங்க. இந்த ரேக் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவு டப்பா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் பொருள் வைக்கிறதுக்காக நீங்கள் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ரேக்கை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இது வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 175 கிலோ வரைக்குமே தாங்கும். சர்டிஃபிகேட்டோட தான் கொடுத்துருப்பாங்க. அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த இடத்துல காய்கறி ஸ்டோரேஜ், நம்ம தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிலோ கணக்கில் வாங்குவோம். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ரேக்கில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதில் தாராளமாக 5 கிலோ வரைக்கும் காய்கறி எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஏன் நார்மலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தேன் கூடு மாதிரி உங்களுக்கு ஸ்லைட் கொடுத்துருப்பாங்க. நம்மளா உள்ளே வச்சிருக்க காய்கறிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ் மேலே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா தண்ணி இதில் பார்த்தீங்க அப்படின்னா பனிமுட்டை மாதிரி இருக்கும். அதில் ட்ராப்பாக சிந்துச்சு அப்படின்னா இதில் அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கீழே இந்த மாதிரி கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தேன் கூடு மாதிரி இருக்கும். தேன் கூடு ஷேப்பில் கொடுத்துருக்கனால தண்ணி எல்லாமே ட்ராப் ஆகாது, இதிலே நின்றுக்கும். பொருளும் அது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. உங்களுக்கு ஹைஜீனிக்காகவும் இருக்கும், ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் இது இந்த பின்னாடி வழியாக எல்லா இடத்துக்குமே கூலிங் கொண்டு போகும். ஐஸ் கட்டி ஓவராக ஃபார்ம் ஆகுது அப்படின்ட்டு நீங்கள் கத்தி எடுத்தோ இல்லை ஏதோ ஒரு பொருளை வச்சு குத்த வேண்டாம். இல்லை உங்களுக்கு ஐஸ் கட்டி வேணும் அப்படின்னு குழந்தைங்க ஏதாவது குத்துவாங்க, அதெல்லாம் பண்ண வேண்டாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டீப்ரெஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் கட்டிலாம் உருக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதிலே அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி கூலிங் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதிலே உங்களுக்கு சிம்பிளோட கொடுத்துருப்பாங்க. வாரத்துக்கு ஒருக்க ஒரு 3 நாளைக்கு ஒருக்க மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டனை பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் அவ்வளோ ரொம்ப ஐஸ் கட்டி ஃபார்மாகவும் இருக்கும், பின்னாடி தண்ணி சேர்ற ப்ராப்ளமும் இருக்காது. அது நம்ம டோரை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் ஆன்டி பாக்டீரியா ஷீல்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இது ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்ஜியில் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட கேஸ்கட் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி அலர்ஜி கேஸ்கட்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்ட்னஸாக கொடுத்துருப்பான். பழைய டைப்பு ப்ளஸ் இப்போ வர டைப்பே பாதி டைப் பார்த்தீங்க அப்படின்னா லாக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடம் ரொம்ப டைட் ஆகிக்கும். இல்லைனா இந்த இடத்துலலாம் பாசம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எடுக்கும் போது இந்த இடம்லாம் கிளிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது அப்படி கிடையாது. இது ஆன்டி பாக்டீரியா ஷீல்டுன்னு சொல்கிறனால நீங்கள் எடுத்துகிட்டு 3 மாதத்துக்கு ஒருக்க சோப்பு தண்ணியில் ஊற வச்சு இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக லாக் பண்ணிக்கலாம். லாக்கிங் சிஸ்டமும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஃப்ரிட்ஜில் எல்லாத்துலேயுமே இந்த மூலையில் ஒரு லாக் கொடுத்துருப்பான், இந்த மூலையில் ஒரு லாக் கொடுத்துருப்பான். 2 லாக்கு தான். இந்த 2 இடத்துல லாக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் டைட்டாக உள்ளே தள்ளணும், ரொம்ப சிரமப்படணும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. நீங்கள் எடுக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் லைன் பை லைனாக லாக்கே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பல்லாக வரும். இதனால் நீங்கள் ஒரு டைம் லாக் பண்ணிவிட்டு லைட்டாக புஷ் பண்ணவே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக இருக்கும் லாக் பண்ணுறது. அதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணியும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட கிளாஸ் டைப் அதிகமாக எல்லாமே ரிமூவபிள் டைப் தான். நீங்கள் தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக கொடுத்துருப்பாங்க. இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதோ மேபி தெரியாமல் அது உடஞ்சிச்சுன்னா கூட சர்வீஸில் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். சின்ன பார்ட்ஸ்னாலும் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். எப்போ வேணால் நீங்கள் தாராளமாக அதை வாங்கிக்கலாம். நீங்கள் அப்படின்னா 8 முட்டை வைக்கிறதுக்கான ரேக் இதிலே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் நீங்கள் மசாலா ஐட்டம் அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வச்சுக்கலாம். கீழே மேலே 4 வச்சுக்கலாம்.
ப்ளஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நான் சொல்லி ஐஸ் கியூப் வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் 2 இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாட்டர் ஃபுல் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் அழகாக வச்சிங்கனாவே உங்களுக்கு இந்த மாதிரி சேஃப்லேயே ஒரு 20 மினிட்ஸில் உங்களுக்கு ஐஸ் கியூப் ரெடி ஆயிரும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கான மேனுவல் மேனுவல் புக் கொடுத்துருப்பாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு உள்ளே மேனுவல் கிட்டு வந்துடும். இன்பில்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாவி கொடுத்துருப்பாங்க. இந்த சாவி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல போடணும். இந்த இடத்துல சொல்லுவீங்கன்னா ஃப்ரிட்ஜ் லாக் ஆகிக்கும். குழந்தைங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா இதை போட்டு லாக் பண்ணிட்டீங்க, திறக்கவே முடியாது, உள்ளே இருக்கிறத எடுக்கவும் முடியாது. இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் முன்னாடி ஃப்ரிட்ஜே பேசிகிட்டு இருக்கான், பின்னாடி எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறான்னு நினைக்காதீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இந்த ஷேப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கம்பி வச்சு தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா வச்சு வந்தால் தான் உங்களுக்கு சேஃப்டி. ஏன்னா சைடில் ஹீட் ஆகிற ப்ராப்ளம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி குழந்தைங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது கம்பி ஏதாவது வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு கோடுக்கு போடுவாங்க இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா மேலே மேட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நெகப்பட்டாலோ இல்லை பின்னு ஏதாவது உங்களுக்கு வச்சு கீறினாலோ ஸ்க்ராட்ச் அவ்வளோக்கு தெரியாது. நம்ம கையில் நீனாலும் ஸ்க்ராட்ச் விழுவாது. அதே மாதிரி இந்த மாடலில் 2022 லான்ச் ஆனது 2 கலரு. இதில் ஸ்கார்லெட் குவார்ட்ஸ்னு சொன்னோம் இல்லையா? இதிலே ப்ளூ குவார்ட்ஸ் ஒன்று இந்த கலர். இந்த 2 கலருமே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். வீட்டில் கொண்டு போய் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சேம் அதே ப்ளூ குவார்ட்ஸும் இது ரெண்டும் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். 2 கலரில் எது வேணுமோ நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை பார்த்து ஃபீச்சரை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் டோரை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட்டில் தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பல வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.